ஃபஸ்ட்டு கியரு, செகண்ட் கியர் இந்த வீலு, தேர்ட் கியரு இந்த வீலு, அந்த வீல். இந்த வீலு தேர்ட் கியர், ஃபஸ்ட் அண்ட் செகண்டு, தேர்டு அந்த வீலு. இது லே ஷாஃப்ட்டு, எங்கே மெயின் ஷாஃப்ட், மெயின் ஷாஃப்ட்டு அது இது லே ஷாஃப்ட்டு, இது மெயின் ஷாஃப்ட். இது கிக்கு, கியர் செலக்டர், இது ஷிஃப்ட் அண்ட் செலக்டர், இது ரெண்டுமே. ஓகே, ஐ டச் ஆஃப் பண்ணி பார்த்துக்கலாம். ஐ நான் சொல்கிறேன். அப்போ ஃபஸ்ட் கியர் போடு. ஃபஸ்ட்டா? செகண்டு போடு. இது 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 செகண்டு போடு. செகண்டா? டாப் போடு, டாப் போடு. தேர்டு ஓகேவா? செகண்டு போடு. கீழே நியூட்ரல் பண்ணு. இன்னும் கொஞ்சம் இது நியூட்ரல். நியூட்ரல் ஃபஸ்ட்டு போடு. ஓகேவா? 3 கியர் கரெக்டாக வரும். ஓகே, இப்போ வந்து இது பேக்கிங் இருக்கு.